ஹே காய்ஸ், வெல்கம் பேக். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த வண்டி 4000 கிலோமீட்டர்ஸ் ஓட்டியாச்சு. ஸோ ஓகே, 4000 கிலோமீட்டர்ஸ் ஓட்டியாச்சு. ஸோ சும்மா ஒரு ஜென்ரல் செக் மாதிரி வீட்டிலே பண்ணுவோம் அப்படின்னு தான் இன்றைக்கி ஒரு ஐடியா பண்ணேன். இன்றைக்கி 2-3 செக் பண்ண போகிறோம் வண்டியில். என்னென்னு பார்க்கலாம் வாங்க காய்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 4 பிரேக் பேட்ஸ் க்ளீன் பண்ணி போட போகிறோம். 4000 கிலோமீட்டர்ஸ் ஓடிடுச்சு. லைட்டாக ஸ்க்ரீச்சிங் நாய்ஸ் வந்துச்சு. சரி ஓகே, க்ளீன் பண்ணி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி 4 பிரேக் பேட்ஸ் க்ளீன் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு கூலண்ட் லெவல் செக் பண்ண போகிறோம், பிரேக் ஆயில் செக் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் கடைசியாக முக்கியமான ஒரு விஷயம் செக் பண்ண போகிறோம். பார்க்கலாம் என்னென்னு. ஃப்ரண்ட் பிரேக் பேட்ஸை க்ளீன் பண்ணுறதுக்கு பெருசாலாம் டூல்ஸ் எதுவும் தேவையில்லை. ஒரு அலன் கீ செட்டு, இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் இருந்தால் போதும். க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரஷ் வேணும், அவ்வளோதான். சிம்பிளாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த காட்டர் பென்ஸ் 2 இருக்கும் 2 சைட்லேயும். இந்த 2த்தையும் நம்ம கழட்டிடலாம். இந்த 2 காட்டர் பெண்ணையும் கழட்டினோன்னே இந்த சின்ன ராடை வெளில தள்ளிடும் ஆப்போசிட் சைடில். கழட்டு இதுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவர் மாதிரி வச்சு தள்ளிட்டோன்னா அதுக்கு ஆப்போசிட் சைடு வந்துடும். இந்த ராடை நம்ம கழட்டினோடனே கீழே விழுந்துருச்சு. 2 பிரேக் பேட்ஸுமே கீழே விழுந்துருச்சு. இது நம்ம குயிக்காக க்ளீன் பண்ணிவிட்டு போட்டுருவோம். என்கிட்ட இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் ஒன்று இருக்குது. இது சும்மா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் இந்த ப்ரஷ்ஷு. இதை வச்சு நல்லா பிரேக் பேட்ஸை க்ளீன் பண்ணிட வேண்டியதான். இது போதும், நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. சைடுக்குள்ளதை எந்த சைடுன்னு கரெக்டாக வச்சு போடுங்க. இந்த ராடை போட்டோட்டு இந்த காட்டர் பென்ஸ் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி திரும்ப ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். ஈஸியாக அந்த ஃப்ரண்ட் பிரேக் பேட்ஸ் நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. பிரேக் பேட்ஸ் கழட்டுறதுலாம் லைட்டாக கொஞ்சம் டிஃபிகல்ட்டான இருக்குது. இப்போ நம்ம அது எப்படின்னு பார்க்கலாம். நம்மள்கிட்ட இங்கே ஒரு அலன் கீ இருக்கும், ப்ளஸ் இந்த இதுக்கு கீழே ஒரு அலன் கீ இருக்கும். இந்த 2 அலன் கீ ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணோம். 2 அலன் கீ ரிமூவ் பண்ணிட்டாலே போதும், பிரேக் பேட்ஸை நம்ம ஈஸியாக கழட்டிடலாம். 2 அலன் கீஸையும் லூஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி வச்சு இழுத்து பாருங்கள். ஒன்று வந்துருச்சு. ரெண்டுத்தையும் கழட்டியாச்சு. 2த்தையும் கழட்டிட்டு லைட்டாக அந்த கேலிப்பர்ஸை இழுத்து பாருங்கள் ஆப்போசிட் சைடு. இப்போ இது லூஸ் ஆகிரும். ஆப்போசிட் சைடு தள்ளினா நம்ம இதை ஈஸியாக எடுத்துடலாம். இல்லை, ஒரு சைடு வந்துருச்சு. எந்த சைடு எடுத்தோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் திரும்ப தள்ளினோன்னா இது லூஸ் ஆகிடும். ரெண்டுமே நம்மளுக்கு கிடச்சிருச்சு. சேம் நம்ம அதே மாதிரி இந்த ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிடுவோம். உங்களுக்கு வேணுன்னா இது ரொம்ப உங்களுக்கு சாஃப்டாக தெரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லைட்டாக எமரி ஷீட் கூட போட்டு தேய்க்கலாம். அதை லைட்டாக தேய்ச்சிருங்க, ரொம்ப தேய்ச்சிடாதீங்க. இதே தெரியும் இந்த பிரேக் பேட்ஸில் எதில் ரிங் இருக்கோ அந்த ரிங் இருக்கிறத டிஸ்க்கு ரைட் சைடில் வைங்க. அதுதான் அந்த கேலிப்பரை நம்ம ஃபஸ்ட் இந்த சைட்லேருந்து புஷ் பண்ணுறது. அதர் எண்டில் இருக்கிறத இன்னொன்று பேலன்ஸ் இருக்கிறத நம்ம அதர் எண்டில் வச்சிடலாம். பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு இந்த ரைட் சைடில் இருக்கிற பின்னை போடுங்க. உட்காந்துருச்சு. நெக்ஸ்ட் இந்த லெஃப்ட் சைட் பின். நெக்ஸ்ட் அலன் கீ பால்ஸை டைட் பண்ணிட்டா வேலை முடிஞ்சிருச்சு. 4 பிரேக் பேட்ஸையும் இப்போ க்ளீன் பண்ணி போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் எனக்கு ரேடியேட்டர் ஆயில் செக் பண்ணணும். ஆக்சுவலாக கூலண்ட் ஆயில் இருந்தால், பெட்ரோல் இருந்தால் தான் வண்டி ஓடும். இருந்தாலும் கூலண்ட் ஆயில் ரொம்ப மஸ்ட்டு. கூலண்ட் ஆயில் இருந்தால் தான் வண்டி எடுக்கணும், வண்டி ஓட்டணும். கூலண்ட் ஆயில் இல்லைன்னா இன்ஜின் சீஸ் ஆகிடும், ஃபுல்லாக காலி தான். இப்போ கூலண்ட் ஆயில் எப்படி செக் பண்ணுறது? எம்டியில் லெஃப்ட் சைடு கீழே நம்ம பார்த்தோன்னா இந்த இடத்துல ஒரு கண்டெய்னர் இருக்குது. இந்த கண்டெய்னரில் 2 கோடு வரும். இங்கே ஒன்று வரும், தென் கீழே ஒரு கோடு வரும். இந்த 2 கோட்டுக்கு நடுவில் கூலண்ட் ஆயில் இருக்கணும். இப்போ எனக்கு இது மேலேயே இருக்குது. நான் சைட் ஸ்டாண்டில் வண்டி நிப்பாட்டியிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு மேலே இருக்குது. நான் லைட்டாக இப்போ நிமித்தி காட்டுறேன். அதில் ரெண்டு இதுக்கும் நடுவில் வரும் பாருங்கள். கைஸ், நம்ம இப்போ கூலண்ட் லெவலில் எப்படி இருக்குன்னு செக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் செக் பண்ண போகிறது பிரேக் ஆயில். பிரேக் ஆயில் எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிரேக் ஆயில் செக் பண்ணுறதுலாம் ரொம்ப ஈஸிங்க, லிட்டரலாக ரொம்ப ஈஸி. ஃப்ரண்ட் பிரேக் ஆயில் செக் பண்ணுறது இந்த இடத்துல செக் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ரொம்ப ப்ரௌனிஷாக இருக்குது பார்த்தீங்கன்னா. ரொம்ப பிளாக்கிஷ் ஆகிடுச்சுன்னா நம்ம ஆயில் சேஞ்ச் பண்ணணும். நம்ம .3 .4 ஆயில்ஸ் யூஸ் பண்ணலாம் பிரேக் ஆயில்ஸ்க்கு. நம்ம அதை சேஞ்ச் கியர் பிரேக்குக்கு இதில் செக் பண்ணிக்கலாம். இதில் இந்த டேங்க்லேயே இந்த கண்டெய்னர்லேயே இதுலேயே அப்பர் வரும், லோவர் வரும். இதில் நாங்கள் மீடியமாக இருக்குது. ஸோ பிரேக் ஆயிலும் கரெக்டாக இருக்குது.
காய்ஸ் நம்ம வந்து 4 பிரேக் பேட்ஸு க்ளீன் பண்ணி போட்டாச்சு, கூலண்ட் ஆயில் செக் பண்ணியாச்சு, பிரேக் ஆயில் செக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம செக் பண்ண போகிறது வந்து செயின் ஸ்லாகு. செயின் வந்து எவ்வளோ ஸ்லாகில் இருக்குது அப்படின்னு செக் பண்ண போகிறோம். செயின் ஸ்லாக் வந்து 1 இன்ச்லேருந்து 1.5 இன்ச் இருக்கலாம். இது வந்து எனக்கு இப்போ கரெக்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஏன்னா நான் ரீசெண்டாக சர்வீஸ் பண்ணப்போ தான் செயின் டைட் பண்ணாங்க எனக்கு. அதனால் இப்போ வந்து எனக்கு செயின் ஸ்லாக் வந்து கரெக்டாக இருக்குது. 4வது ஒன்று செக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால முக்கியமானது அப்படின்னா அது என்னென்னா வந்து பேட்டரி வோல்டேஜ் செக் பண்ண போகிறோம். 4000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது, பேட்டரி செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். பின்னாடி நீங்கள் வந்து இதோட கூட கிலோமீட்டர்ஸ் ரன் பண்ணியிருந்தீங்க உங்கள் வண்டி அப்படின்னா நீங்கள் இது இந்த மாதிரி செக் பண்ணிக்கலாம். நான் சொல்கிறேன், கரெக்டாக சொல்கிறேன் அப்படின்னு. இப்போ வந்து மல்டிமீட்டர் வச்சுருக்கேன். நான் மல்டிமீட்டரில் வந்து DC 20 வோல்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். DC 20 வோல்ட்டில் வந்து இப்போ பேட்டரிலேருந்து எத்தனை வோல்ட் வந்து நமக்கு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். பேட்டரிலேருந்து கிட்டத்தட்ட 12.5 வோல்ட் கிடைக்குது. இதை வச்சுட்டே இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வோல்ட் கான்ஸ்டண்ட்டாக கிடச்சிட்டு இருந்துச்சு, நம்ம 12.5 கிடச்சிட்டு இருந்துச்சு. நம்ம ஸ்டார்ட் பண்ணுறப்ப கரெக்டாக 11க்கு கம்மியாச்சு. ப்ளஸ் வந்து அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணி ஐடியலில் வச்சுட்டு இருக்கப்போ அரௌண்ட் 14 வரைக்கும் நம்மளுக்கு போச்சு. நம்மளுக்கு ஏன் ஸ்டார்ட் பண்ணுறப்ப கம்மியாச்சுன்னா ஸ்டார்டர் மோட்டர் வந்து சப்ளை எடுத்துருக்கோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணுறப்ப கம்மியாச்சு. இப்போ வந்து 11க்கு வந்துச்சு. இன்கேஸ் இதை விட கம்மியாக ஒரு 8, 9 அந்த அளவுக்கு வந்து செல்ஃப் ஸ்டார்ட் எடுக்குது அப்படின்னா பேட்டரி வந்து நீங்கள் சீக்கிரம் மாற்றணும் அப்படிங்கிற வந்து ஒரு அறிகுறி அது. இன்கேஸ் வந்து உங்களுக்கு 6, 7 போயிடுச்சுன்னா சுத்தமாக எடுக்காது. அந்த நம்ம ஸ்டார்ட் பண்ணுறப்ப 6, 7 போச்சுன்னா வந்து பேட்டரி டெட்டு நம்ம வந்து பேட்டரி ரீப்ளேஸ் பண்ணி தான் ஆகணும். 10, 11 அதெல்லாம் வரது நம்மளுக்கு ஒன்றும் பெரிய மேட்ரு கிடையாது. ப்ளஸ் வந்து நமக்கு வந்து 13, 14 வோல்ட் வரைக்கும் வந்து கிடச்சிச்சு. அது வந்து திருப்பி சார்ஜ் ஆகிறது, அதை பற்றி பிரச்சனை இல்லை. கடைசியாக நான் சொல்லணும்னு நினச்சேன் என்னென்னா, நான் வந்து எம்டி வந்து ஒரு வைசர் ஆட் பண்ணியிருக்கேன். எம்டி ஷார்ட் பபுள் வைசர், கொஞ்சம் பெரிய பேர் தான். இதுதான் அந்த வைசர். இந்த வைசர் வந்து அரௌண்ட் 250 ருபீஸ், எனக்கு 250ல் கிடச்சிச்சு. இது வந்து 70 ருபீஸ் ஆச்சு. வாஷரோடு போட்டிருக்கேன். இது வந்து ஸ்டாக் போல்ட்டில் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஸோ ஒரு ஆலன் போல்ட் வந்து 30 mm போல்ட் வாங்கி போட்டேன். லுக்ஸ் கொஞ்சம் லைட்டாக இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்குது லுக்ஸ் பார்க்குறதுக்கு. ஓகே கைஸ், இதுதான் வந்து நம்ம 4000 கிலோமீட்டர்ஸில் வந்து என்னென்ன செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ.